ஹே ஹாய் ஹலோ வெல்கம் டு மை வீக்கெண்ட் vlog. இந்த சண்டே வீட்டில் ஒரு இம்பார்ட்டண்ட் சாட்டர்டே அதுக்கான வேலையை விட்டுட்டு மற்ற தேவையில்லாத வேலை எல்லாமே என்னாச்சுன்னு தெரியல. காலையிலேயே கிச்சனுக்கு போயிட்டு எல்லா கிளீனிங் வேலை ஆரம்பிச்சு. விச் இஸ் அ குட் திங் டு டூ, பட் நாட் திஸ் சாட்டர்டே. பொங்கலுக்கு வச்சு பூஜை பண்ண கரும்பெல்லாம் இன்னைக்கு தான் வெட்டினேன். நான் வெட்டின எல்லா கரும்பும் யூஸ்லெஸ் கரும்பு தான், ஒன்று கூட நல்லா இருந்தில்ல. க்ரோசரிஸ் ஃபில் பண்ணும்போது சக்கரையில் போய் மாவு கொட்டிட்டேன். ஏதாச்சும் ஒரு சொதப்பல் செய்யணுமே. அண்ட் இந்த காப்பர் பாத்திரம் ஆர்டர் போட்டு ஒரு மாதம் ஆச்சு. அண்ட் இன்னைக்கு தான் ரிசீவ் பண்ணேன். அண்ட் ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம் ஆப்பம் ட்ரை பண்ணலான்ட்டு ப்ரீவியஸ் நைட்டே மாவெல்லாம் அரைச்சி மிக்ஸி எல்லாம் கூட ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ உரல் கல்லில் போட்டு எல்லாம் அரைச்சி வச்சேன். எங்கள் ஊர் பெங்களூர் வெதருக்கு மாவு புளிக்கிறதே அதிசயம். வெதர் இஸ் ஸ்டில் கோல்ட். மாவு எலும்புல ஆனால் புளிச்சிடுச்சு. மை ஃபர்ஸ்ட் டைம் ஆப்பம் ட்ரை வாஸ் அன் அப்சல்யூட் டிசாஸ்டர். 1 இல்லை 2 இல்லை 4 ஆப்பம் சுட்டேன். 4வது ஆப்பம் தான் கொஞ்சம் நல்லா வந்தது. அப்புறம் வேஸ்ட் பண்ண வேண்டாவே, வீட்டில் ஃபர்ஸ்ட் கேட்டுலாம் சாப்பிடுவாங்களான்னு கேட்டேன். அண்ட் டு மை சர்ப்ரைஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது.